சென்சிங் சேம்பர்லாம் இருக்கும்ல, அது உள்ளே இருக்கிற டஸ்ட்டும் ஒரு காரணம். ஸோ அதெல்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணி போட்டுறீங்க. பட் அப்படியும் இருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்தவித ரீசனும் இல்லாமல் ஒரு அலாரம் ஆக்டிவேட் ஆகுது அப்படின்னா, உங்களுடைய சீலிங்ஸ் ஏரியா, எபோவ் சீலிங் ஏரியா, இல்லை ஃபால் சீலிங் ஏரியா, இல்லை உங்களுடைய ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டஸ்ட் அக்குமுலேஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அது வந்து ஒன் ஆஃப் த ரீசன். ஸோ அது நீங்கள் வந்து பார்க்கணும். சோர்சஸ் ஆஃப் டஸ்ட் எங்கே இருக்குது, சோர்ஸ் ஆஃப் டர்ட் எங்கே இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். நம்பர் 1. நம்பர் 2, சேஞ்சஸ் இந்த ஏர் ஃப்ளோ. இப்போ டஸ்ட் அதிகமாக இருந்தாலே, இல்லை ரொம்ப கண்ணுக்கு தெரியாத டஸ்ட் இருந்தால் கூட, ஒரு சடன் ஏர் சேஞ்சஸ் அங்கே வந்து ஏற்படும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அது வழியாக வந்து அந்த டஸ்ட்டெல்லாம் பறந்து உங்களுடைய டிடெக்டர் வந்து ஆக்டிவேட் பண்ணும். ஸோ அப்போ சேஞ்சஸ் இன் த ஏர் ஃப்ளோ, தட் இஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த ரீசன். ஓகே, அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த நியரஸ்ட் உங்கள் டிடெக்டர் வந்து பார்த்திங்கன்னா அந்த டோர் கிட்ட, இல்லை விண்டோ கிட்ட, அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய சப்ளை ஏர் கிரில்லு கிட்ட இருக்குது அப்படின்னா, ஸோ அதுவும் வந்து இஸ் ஒன் ஆஃப் த கல்ப்ரிட் ஃபார் தி ஃபால்ஸ் அலாரம். ஏன்னா அங்கேயும் வந்து